Praise the Lord. Hallelujah. Stodram. Praise the Lord. Hallelujah. Stodram. Praise the Lord. Hallelujah. Shavala Ravakatura Valaria. Hallelujah. Stodram. Praise the Lord. Praise the Lord. நம்முடைய தேவன் ஜெயத்தின் தேவனாக இருக்கிறார். A God is a God of victory. మన దేవుడు జయమనుగ్రహించు దేవుడై ఉన్నారు. அவர் வடதிசையில் வாசமண்ணுகிற தேவனாய் கர்த்தர். He is the Lord God who dwells in the northern direction. ஆయన உத்தர திக்கில் நிவாசம் செய்ய தேவனை உண்டாரு. இதுவரையும் நடந்த எல்லா கூட்டங்களிலேயும் கர்த்தர் நமக்கு தந்த அமோக ஜெயத்துக்காக நாம் எல்லாரும் ஸ்தோத்திரம் உண்டோ. For the great victory the Lord has given us in the past meetings, let's all praise God. இந்த வரைக்கும் நடிபின்ற கூட்டங்களன்னிட கொருக்கனு பிரபு அனுகிரகించిన ஜெயமல்லன்னிட கொருக்கனு தேவனை ஸ்தோத்திரించుదము. Praise the Lord. நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவருடைய தலையை அவர் நசுக்கி இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு கூட்டத்திலையும் அனுபவிக்க முடியும். ஆண்டவர் நமக்கு கொடுத்த எல்லா கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் உண்டோ. The Lord enabled us to experience that he has crushed the head of the devil who is our adversary. For the Lord giving us this experience, let's all praise God. మన విరోధియైన సాతాను తన చిత్తగుట్టుకు ప్రతి కూటములో ప్రభు మనకు సహాయం చేసిన ఆయన కృపలన్నిటి కొరకై దేవుని స్తోత్రించుదము. Praise the Lord. Hallelujah. மகிமையின் ராஜாவாக நமத்தியில் வல்லமையோடு தன்னுடைய நிறைவான மகிமையோடு எழுந்தருள் இருக்கிறபடியால் நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். As the King of glory with all his glory the Lord has risen in our midst, therefore let's praise God. இது கூட மன தேவுడు మన మధ్యలో మహిమగల రాజుగా తనక సర్వ మహిమతోను శక్తితోను మన మధ్యలో దిగి వచ్చినారు గనుక స్తోత్రించుదము. Praise the Lord. Shavavavalaravakathuravalariya. Amen. Hallelujah. Hallelujah. அவர் நீதியின் ராஜாவாய் சமாதானத்தின் ராஜாவாக பரிசுத்தவான்களின் ராஜாவாக நமத்தில் எழுந்தருளி வந்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். As the King of righteousness, as the King of peace, as the King of saints, the Lord has risen in our midst, therefore let's praise God. ஆయన నీతిగల రాజుగాను సమాధానపు రాజుగాను పరిశుద్ధులందరి యొక్క రాజుగాను మన మధ్యలోనే లేచినారు గనుక దేవుని స్తోత్రము చేయదము. Praise the Lord. Shavavavalaravakathuravalariya. Hallelujah. Praise the Lord. இந்த கூட்டத்தின் ஆரம்பம் முதல் முடிகிற வரைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள் இந்த கூட்டம் முழுவதையும் பொறுப்படுத்த நடத்தும்படியாக நாம் ஜெபம் பண்ணுவோம். Spirit of God should take control of this meeting right from the beginning till the end, for which let's all pray. ఈ కూటమి యొక్క ప్రారంభం నుంచి అంతం వరకు దేవుడు తానే ఆత్మవశముగా మార్చినట్లుగాను ఆత్మ యొక్క వశములో ప్రతి కూటమును ముగించేంత వరకు ప్రభు నడిపించినట్లుగా ప్రార్థించుదము. హల్లెలూయా. ఆమేన్. ఆండవరే, నాగలు స్తుతిக்கிறோம். ములు కూటతయ ఉడే కరతల తరుగరం. ఆండవరే, స్తోత్రం. ఉడే పలత కట్టుబాటుకుల్, ఉడే ఆళుగైకుల్, ஆமென் ஆண்டவரே, இந்த முழு கூட்டத்தை நீர் வைத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அல்லேலூயா. ஒவ்வொரு பகுதியிலேயும் உடைய நிறைவான ஆளுகையை ஆமென் நாங்கள் காணும்படியாக உதவி செய்யோ, அருண வேண்டிக் கொள்கிறோம்.
கத்தரே எங்கள் மத்தியில் வல்லமையோடு எழுந்தரில் இருக்கிறபடியால் ஒவ்வொரு பகுதியிலே உடைய நிறைவான ஆளுகை காணப்பட வேண்டுமே. எல்லா சத்துருக்களுடைய வல்லமைகளும் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறதே ஒவ்வொருவரும் காண வேண்டுமே. எங்களுடைய தேவன் எங்கள் மத்தியில உயர்ந்திருக்கிறதை காண வேண்டுமே. ஷாபாபாலாய் அலேலூயா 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 அலேலூயா. கர்த்தருக்கு சித்தமான எல்லா ஜனங்களையும் தடைகளை அகற்றி ஆண்டவர் கூட்டி சேர்க்க வேண்டும். The Lord should remove all the hindrances and bring the people whom he wills. தேவனுக்கு சித்தமான வாரந்தரி ஆட்டங்கமல கொட்டிவேசி தேவன் தன் சன்னிதானமுக சமகூச்சவலேனு. தேவ சித்தமில்லாத ஒருவரும் நம்முடைய காமவுண்டுக்குள் வராதபடி கர்த்தர் தடுத்து காத்துக்கொள்ள வேண்டும். The Lord should hinder the people who are not coming according to the will of God into our campus. தேவனி சித்தம் లేకుండా ఎవరు కూడా ఈ ప్రాంగణము లోపల అడుగు పెట్టకుండా దేవుని ఆటంక పరచవలెను కాపాడవలెను. సరియాన సత్యతే అరియామల్ జీవికరదాన పల నలవరంగలిల్ కాడపడుగ్ర ఎల్లా జనతయ కత్తర్ కొండు వరవేండు. The Lord should bring people who are living in diverse states not knowing the proper truth. సరియైన సత్యం ఎరుకుండా పలు పరిస్థితుల్లో కనబడుచున్న వారందరినీ ప్రభు ఆయన సన్నిధానముకు తీసుకుని రావలెను. ఇంత తొలువతిల్ ఇల్లాద వేరు ఆడుగల్ ఎనకు ఉండు அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும் என்று நம்முடைய அருமையான இயேசு சொன்னார். Our beloved Jesus said, other sheep I have which are not of this fold, I should bring them also. ee mandiku chendinavi kaanatvanti gorrelu veraku gorrelu naakunnavi vaatini kuda teeskuni raavallani mana prabhu cheppiyunnaru. Kattarukuriya janangal enga irundhaalum kattar avargalai kooti serka vendum. Wherever people they are, if they belong to the Lord shall gather them. prabhu yokka janalu ekkada unna sare varandani devudu samakoochavalenu. Thralaada janathai kattar kooti serthu ஒவ்வொருவருடைய தேவைகளையும் கர்த்தர் நிறைவேற்ற முடியாதுன்னு பிரபு சமகூர்ச்சினட்லுகானு வராசத்திலன்னி பிரபு தீர்ச்சினட்லுகா மன பிரார்த்திச்சுதமு. அல்லேலூயா அல்லேலூயா. உமக்கு சித்தமான அனைவரை இடி கூட்டி சேர்க்கோர் நாங்கள் வேண்டுக் கொள்கிறோம். அதான் ராமா கத்து ராமாலாரியா தேவசித்தமில்லாத ஒரு மனிதரும் ஏரியாவுக்குள் வராதபடி ஆமீனாண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை தட்டுத்து நிறுத்தபடி ஜெபிக்கிறோம். உமக்கு சித்தமான அனைவரையும் தடைகளை அகற்றி கூட்டி சேர்க்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஆமீனாண்டவரே சரியான சத்தியத்தை அறிய வேண்டும் என்று வாஞ்சித்து உம்மை நேசிக்கிற ஜனங்கள் எங்கு இருந்தால் விடுதலையா கொண்டு வரும்படியாக நாங்கள் வேண்டுக் கொள்கிறோம். இந்த துணுவத்தில் இல்லாத வேறு ஆடுகள் உண்டு என்று சொன்னீரே. இந்த கடைசி நாட்களில் அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் சந்தித்து அவே கூட்டி சேர்க்கும்படியாக நாங்கள் வேண்டுக் கொள்கிறோம். திரளான தேவ பக்தி உள்ள உமக்கு பயப்படுகிற ஜனங்களால் இந்த இடங்களை நிரப்பும்படியாக நாங்கள் வேண்டுக் கொள்கிறோம். அவருடைய தேவைகளை எல்லாம் ஆண்டவர் சந்தித்து ஒருவரும் வெறுமையாய் போகாமல் ஒவ்வொருவரையும் அவே நிறைவான ஆசீர்வாதங்களோடு அனுப்பும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய கரத்தில் தருகிறோம். பொறுப்படுக்க வேண்டுமே. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே. கர்த்தருடைய ஜெபங்களை கேட்டபடியால் ஸ்தோத்திரம் உண்டாவோ. The Lord having heard our prayer, let's praise God. பிரபு மன பிரார்த்தனை ஆலகிச்சினார் கனக ஸ்தோத்திரிச்சுதமு. Praise the Lord, praise the Lord. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. நம்முடைய பாட்டுகளை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்க. The Lord should bless all our songs. మన పాటలన్ని ప్రభు ఆశీర్వదించవలెను. நம்முடைய ఆరాధనின் பகுதிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க. The Lord should bless the part of our worship. మన ఆరాధన భాగమును ప్రభు ఆశీర్వదించవలెను. పరలోక నమతిలే ఇరంగి వంద ఒవ్వొరువరేయు பரலோக நன்மைகளால் நிரப்ப வேண்டும். Heaven should descend in our midst and fill everyone with heavenly goodnesses. பரலோகமே మన మధ్యకు దిగిరావలెను. பரலோகము మేళతో ప్రభు ప్రతి ఒక్కని నింపవలెను. ஒரு பெரிதான ஆண்டவருடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்ப முடியாயடாம் ஜெபமுண்டோ. For a mighty presence of God to fill everyone, let's all pray. ఒక గొప్ప దేవుని ప్రసన్నత ప్రతి ఒక్కని నింపునట్లుగా మనం ప్రార్థించుదాము. హల్లెలూయా. ஆமீராண்டவரே பரலோக எங்கள் மத்தியில் இறங்க வர வேண்டுமே. ஆமே நாங்கள் பாடி உமை மகிமைப்படுத்துவோ. ஆமீராண்டவரே வானம் திறக்கப்படட்டும். ஆமே எங்களுடைய தேவன்
எல்லாம் ஐவையோடு இறங்கி வந்து எல்லாரையும் ஆவிக்குள்ளாக்கி புதிய அபிஷேகத்தால் நிறைத்து புதிய புதிய ஆவிக்குரிய அனுபவங்களை கொடுக்க முடியும் வேண்டிக் கொள்கிறோம். ஆவிக்குரிய கிருபைகளால் வரங்களால் ஜனங்களை நிரப்ப வேணுமே, உயிர்ப்பிக்க வேணுமே, எல்லாரும் ஆவிக்குள்ளாக வேணுமே, புதிய அபிஷேகத்தால் நிரப்பப்பட வேணுமே, தடை செய்கிற வல்லவைகள் அழிக்கப்பட வேணுமே. கர்த்தருடைய ஜெபத்தை கேட்டபடியால் நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். As the Lord has heard our prayer, let's praise God. பிரபு మన ప్రార్థన ఆలకించినారు గనుక స్తోత్రించుదము. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. நம்முடைய ஆண்டவர் நல்ல போதகராக இருக்கிறார். Our God is a good teacher. మన దేవుడు మంచి బోధకుడై ఉన్నారు. ஒவ்வொருவருக்கு என்னென்ன ஆலோசனைகள் தேவை என்பதை நன்றாக அறிந்த தெய்வமாக இருக்கிறார். He is a God who knows well what is the counsel needed for everyone. ஒவ்வொருக்கு ஏ ஆலோசனை அவசியமாயினதோ பாகுகா இருக்கிற தேவுடைய இன்னாரு. இந்த மாலை வேளையில் கூடி வந்திருக்கிறதால ஒவ்வொருவருக்கும் தேவையான தேவனுடைய ஆலோசனைகளை தூதுகளை கர்த்தர் தருபடியாக நாம் ஜெபம் பண்ணுவோம். For the Lord to give the required counsels and messages to all the people who have gathered here this evening, let's all pray. இங்க சேரி வச்சின ప్రతి ஒக்கர் பிட்டைய காசுதே தகிர விதங்க தேவன் தன் ஆலோசனை வர்த்தமானவனை பயல்படுத்தினట్లుగా பிரார்த்திச்சுதமு. அல்லேலூயா. ஆமென். ஆண்டவரே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துவேன் என்று சொன்னீரே. ஒவ்வொருவரும் நடக்க வேண்டிய வழியை காட்டுக் கொடுக்க வேண்டுமே. திட்டவட்டமாய் உடைய ஆலோசனைகள் உடைய சமூகத்திலிருந்து புறப்பட்டு வரும்படியாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். உடைய ஊழியர்களுக்கும் உடைய மனதை கொடுக்க வேண்டுமே. ஆமென். ஆண்டவரே, உடைய மனதை வெளிப்படுத்தி தரபடியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் உடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு ஆமென். ஆண்டவரே, கம்பீரமாய் புறப்பட்டு போக முடியாய். உடைய ஆலோசனைகளுக்கு முற்றிலும் தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க முடியாய். பலத்த கிரியை நீ நடப்பிக்க முடியாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். தூது கொடுக்கிறதான உடைய ஊழியர்களை உடைய வல்லமையினால் நிரப்போம், உடைய அபிஷேகத்தால் நிரப்போம், உடைய பலத்தால் இடை கட்டுபடி செவிக்கிறோம். அதற்கு இருக்கிற தடைகளை அகற்றுவீராக. அமேர் உடைய பராக்கிரமம் செய்யும் உடைய வலது கரத்திலே நீர் ஏற்றிக் கொள்ளும்படி செவிக்கிறோம். பொறுப்படுத்துக் கொள்ளும் இயேசுவி நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே. கர்த்தருடைய ஜெபத்தை கேட்டார். நான் வேண்டிக் கொண்டதற்கு அதிகமாய் அவர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். ஆனபடியால் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். The Lord has heard a prayer. He is going to bless us exceeding abundantly more than we have asked him. Therefore let's praise God. దేవుడు మన ప్రార్థన ఆలకించున్నారు. మన అడిగిన దానికంటే అధికముగానే దేవుడు మనకి అవసరతలు మన ఆశీర్వదించబోతున్నారు. గనుక స్తోత్రము చేయదము. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. வியாதியாய் பலவீனத்தோடு பல வகையான பிரச்சனைகளோடு கர்த்தரை நம்பி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுவிக்க வேண்டும். The Lord should deliver everyone who have come here trusting the Lord for the sicknesses, weaknesses and different problems. வியாதி தோனு பலவீனத தோனு பலவிதமான சமஸ்யல தோனு தேவனை நம்பி வச்சிர ప్రతి ஒக்கருக்கு தேவன் పరిష్కరించవలెను. விடுவிக்கிற இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையை அனுபவிக்க வேண்டும். They should experience the power of the blood of Jesus which delivers them. விடுப்பின்ச்ச இயேசு யொக்க ரத்தம் யொக்க சக்தியை அందరూ அனுபவிச்சவலேனு. சத்தியத்தினால் கிடைக்கிற விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். They should receive the deliverance that is through the truth. சத்தியமதாரா தெருக்குச்சன விடுதலையை அందరూ பொందుకొనవలేను. தேவ ஆவியினால் கிடைக்கிற விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். They should receive the deliverance by the spirit of God. தேவனி ஆத்ம ద్వారా கலகு விடுதலையை அందరూ பொందవలేను. வருகிற அத்தனை ஜனத்தையும் கர்த்தர் விடுவிக்க முடியாக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். For the Lord to deliver all the people who come, let's all praise God. வச்சிரட்டுமணி ஜனலందర్ని தேவனே விடுவிச்சினట్లుగా స్తోత్రించుదము. Praise the Lord, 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 praise the Lord.
பிரைஸ் தி லார்ட். முழு தேசமும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். திஸ் ஹோல் நேஷன் ஷுட் பி பிளெஸ்ட். தேசமந்தையும் ஆசீர்வதிக்கப்படவலினு. இயேசுவே தேவன், வேறொரு தேவன் இல்லை என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். எவ்ரிவன் ஷுட் கம் டு நோ தட் ஜீசஸ் இஸ் லார்ட், தேர் இஸ் நோ அதர் காட். இயேசே தேவுடு, மரி ஏ தேவுடு லேரே செப்பி ஜனலந்தரும் கிரகிச்சுக்கொள்ளவலினு. அதற்காக நாம் எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். லெட்ஸ் ஆல் லிஃப்ட் அப் அவர் ஹேண்ட்ஸ் அண்ட் பிரைஸ் காட். தான் கர்க்கே மரமந்தரா சேதில் பாய்கேத்தி தேவனி ஸ்தோத்திரம் செய்யதமா. Praise the Lord, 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 praise the Lord. இந்த கூட்டத்தின் எல்லா பகுதியிலேயும் கர்த்தர் ஒருவரே மகிமைப்பட முடியாய். ஸ்தோத்திரம் பண்ணுவோம். For the Lord alone to be glorified in all aspects of this meeting, let's praise God. ఈ కూటమ యొక్క ప్రతి అంశమందును దేవుడు మాత్రమే మహిమపరచబడినట్లుగా దేవుని స్తోత్రించుదము. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. எங்களை நேசிக்கிற எங்கள் அருமையான நல்ல பிதாவே, நாங்கள் உமை நன்றியோடு உமை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் தேவன், பரிசுத்தரா எங்கள் மத்தியில் வல்லமையோடு எழுந்தருளி உலாவிக் கொண்டிருக்கிறபடியினால் நாங்கள் உமை நன்றியோடு உமை துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் பரிசுத்தவான்களின் ராஜாவாக எங்கள் மத்தியில் வல்லமையோடு எழுந்தருளி இருக்கிறபடியினால் நாங்கள் உமை நன்றியோடு உமை துதிக்கிறோம். நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்கிற தெய்வமாக இருக்கிறபடியினால் நாங்கள் உமை துதிக்கிறோம். நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாக எங்களுக்கு பதிலளித்து வருகிற தெய்வமாக இருக்கிறபடியால் நாங்கள் உமை நன்றியோடு உமை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஆராதனையின் ஒவ்வொரு பகுதியிலேயும் கர்த்தர் மகா பெரிய காரியங்களை நீ நடப்பிக்க போகிறபடினால் உமை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். எங்களை தாழ்த்தி உடைய திருக்கரத்தில் சமர்ப்பிக்கிறோம். எல்லா மகிமையும் நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே. Let us start this time of worship by singing Tamil hymn. Thank you.
Come on.
Continue by singing Malayalam hymn. Oh,
Hallelujah. Let us end this time of worship by singing Tamil hymn. I need it.
I'm
If you desire to be
filled with all the fullness of his love and power. அவருடைய அன்பு அவருடைய வல்லமை இவை எல்லாவற்றின் நிறைவினாலும் நீங்கள் நிரம்பி இருக்க விரும்பினால் ஆயன பிரேம யொக்க ஆயன சக்தி யொக்க நிம்புதலத்தோ மீ நிம்பபொழுவேன் கோரின இடலா. If you will cry out to the Lord with that longing, with that desire, because you want to become like Jesus. இயேசுவை போல மாற வேண்டும் என்கிறதான அந்த ஒரு ஆழ்ந்த வாஞ்சையோடு ஏக்கத்தோடு தவிப்போடு நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால் இயேசுவலே மாறவலனை வாஞ்சித்தோம் இயேசுவை தட்டு சூச்சி மரப்பெட்டினை இடலா. If you believe that he has the zeal for you, that he wants to possess you, he wants to make you altogether his own possession. அவர் உங்களுக்காக வைராக்கியம் கொண்டிருக்கிறார், உங்களை தங்களுக்கு தமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள விரும்புகிறார், முற்றிலுமாக உங்களை தமக்காகவே சொந்தமாக்க கொள்ள விரும்புகிறார் என்பதை விசுவாசிப்பீர்கள் என்றால் ஆயன மீ நிமித்தமோ வைராக்கியம் கலகி உண்டாரு மிம்மல தன ஸ்வகிய சம்பாத்தியமுகா தன ஸ்வந்த ஜனமுகா சேசுக்கொண்டு வல்லனு கோருச்சுன்னாரு. Then right now he is going to anoint you. இப்பொழுதே அவர் உங்களை அப்பொழுது அபிஷேகிக்க போகிறார். ஆ விதங்கா மீர் தலஞ்சினட்லைத்து இப்படி அபிஷேகிச்சு போச்சுன்னாரு. He is going to come with his love and power upon you. அவர் தம்முடைய அன்போடும் வல்லமையோடும் கூட உங்கள் மேல் வந்து இறங்க போகிறார். தன மகிமத்தோ சக்தித்தோ கிருபத்தோ மிம்மல் நிம்ப போச்சுன்னாரு. He is going to transform you. அவர் உங்களை மறுரூபமாக்க போகிறார். அவரின் ரூபாந்தரப்படுத்த கோருச்சுன்னாரு. He is going to transform your spirit and soul. அவர் உங்களுடைய ஆவியையும் ஆத்துமாவையும் மறுரூபமாக்க போகிறார். நீ பிராணமரோ ஆத்மரோ ஜீவிப்ப செய்வோம். இப்பொழுதே நீங்கள் விசுவாசத்தோடு கை நீட்டுங்கள். அவருடைய நிறைவினால் நிரப்பப்படுங்கள். ஆயன சம்பூர்ணத்தோ நிரப்பப்படுமா?
The Lord has come in our midst and He satisfies the longing soul for satisfying us, for filling us with His fullness, from all His abundance, for filling us with His fullness. Shall we praise God? மெய்யாகவே தேவன் தவனமுள்ள பசியுள்ள ஏங்குகிற ஆத்மாவை திருப்தியாக்குகிறார் என்று நாம் சொல்ல முடியும். கர்த்தர் நம் மத்தியிலே வந்து தாகமாய் ஏங்கின அவருக்காக ஏக்கமாய் இருந்ததான எல்லா ஆத்மாக்களையும் தேவன் திருப்திப்படுத்தி அவர்களை தம்முடைய நிறைவினால் நிரப்பி, அவர்களை தம்முடைய அன்பினால் நிரப்பி, அவர்களை ஆசீர்வதித்தபடியினால் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். திருப்தி பறிச்சு தேவடு, தாகம் கலவாரி பிராணம் தாகம் தீர்ச்சி தேவுடு, సంతృప్తి పరిచే దేవుడు మన మధ్యలోకి వచ్చి సంతృప్తి పరిచి ఉన్నారు, ప్రేమతో నింపి ఉన్నారు, ఆశీర్వదించి ఉన్నారు, గనుక దేవుని స్తోత్రించుదాము. హల్లెలూయా లార్డ్ వి థాంక్ యు ఓ అండ్ వి బ్లెస్ యువర్ నేమ్ వి ప్రైజ్ యువర్ నేమ్ ఫెయిత్ఫుల్ గాడ్ హల్లెలూయా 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 He knows our longing, He knows our desire. நம்முடைய அங்கலாய்ப்பை அவர் அறிந்திருக்கிறார், நம்முடைய வாஞ்சையை அவர் அறிந்திருக்கிறார். மன மூலுகுலனு மன வாஞ்சலனு ஆன எருகி உண்ணாரு. Let us not say this is enough Lord. கர்த்தாவே இது போதும் என்று நாம் சொல்ல வேண்டாம். பிரபுவா இது நாக்கு சாலனு அனு செப்பவத்து. He is ready to fill us with more of all His blessings even throughout the rest of this meeting too. Let's praise God. இந்த கூட்டத்தின் மீதியான எல்லா பகுதிகளிலும் தேவன் தம்முடைய ஆசீர்வாதங்களை நிறைவினால் நம்மை நிரப்ப வல்லவராயிருக்கிறபடியால் நாம் அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இங்கனோ இந்த கூட்டம் முகிஞ்சபடேந்த வரைக்கும் கூட கொனசாகின்றி அதிகமான ஆசீர்வாதங்களை கருகிரின்சனையுனார் கனக ஸ்தோத்திரின்சுதமு. ஹalleluya, we thank you Lord, we thank you Lord, we bless your name and praise your name O God. Hallelujah, hallelujah. Let us pray. நாம் ஜெபிப்போம். பிரார்த்திச்சுதமு. Oh righteous and holy heavenly Father, thank you Lord for this blessed time that brought us to this time. We thank thee and praise thee. Thus far thou art blessed all our meetings and your songs. Hallelujah. And every part thou art blessed us up to this time. With a grateful heart, with a heart of gratitude, we thank thee and praise thee, Master. And I am thy servant who is delivered the word of God. The word of God must come from Zion. Thy word having the power, thy word having the authority, thy word having the hallelujah cleansing, thy word having the power to deliver the people from all manner of bondage and difficulties and affliction, a Master. The mighty hand of God must stretch out to do a great healing. The great healing must please take place in every servant of God, every believer, every new soul, a Master. We thank thee and praise thee. The Spirit of God must move mightily in our midst. We stand at the rest of the meeting, the mighty hand. Thy name be glorified. We ask in the sweet and loving name.